ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிஎஸ்ஐ ஹோம் சர்ச் நாகர்கோவில் என்ன நடந்துச்சுன்னா, செய்கிற விருந்து நடந்துச்சு. பிஷப்லாம் வந்திருந்தாங்க. ஸோ கம்யூனியன் சர்வீஸ்லாம் வச்சு நல்லா நடத்துனாங்க பாருங்கள். நாங்கள் சாப்பிட வந்திருந்தோம். அண்ணே வந்து பார்க் பண்ணதுக்கே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு பாருங்கள். வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் தவிர கார் பார்க்கிங் ஏரியாவில் இருக்குது. அண்ட் இதுதான் சாப்பாடு. செம்ம கெட்டியாச்சு. நல்லா மட்டன்லாம் போட்டு ஹெவியான சாப்பாடு. அண்ட் எங்களோட சர்ச்சில் எவ்வளோ கூட்டம் அப்படின்னுக்கிறத நீங்கள் பாருங்கள். அது